welcome to our show Kutties Kitchen. Kutties Kitchenல ஹாய். ஹாய். உங்க பேர் என்ன? யாழினி. யாழினி பாப்பா வந்திருக்காங்க. கியூட்டா இருக்கீங்க. சரி யாழினி நீங்க என்ன சமைக்க போறீங்க? பீஸா டாட். பீஸா டாட் பண்ண போறோமா? சூப்பர். அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன? கார்ன். ஓகே. சீஸ். பன்னீர். கேப்சிகம். ஓகே. பிரெட். சரி நெக்ஸ்ட் பெப்பர் அப்புறம் வந்து சால்ட் அவ்வளவுதானா? பண்ண ஆரம்பிச்சிடலாமா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம்? கேப்சிகம் எப்படி கட் பண்ணணும்? குட்டி குட்டியா வேணுமா பெருசு பெருசா வேணுமா? குட்டி குட்டியா. சரி இதுக்கப்புறம் என்ன பண்ணோம்? பன்னீரா? இப்போ இதெல்லாம் பண்ணோம் ஒரு பவுல்ல போட்டுக்குவா. கார்ன் போட்டுடலாமா? சாஸ் வேணும். வேணுமா? அடுத்த சாஸ் என்ன போடலாம்? பீட்சா சாஸ் இருக்கு போடலாமா? ஆக்சுவலா இது வந்து இதுல தானே தடவுவோம், பட் இதுலயே போட்டுக்கலாமா? இதெல்லாம் வேணுமா? என்னது இது பேரு? செல்லக்குட்டி யூகேஜி தான் படிக்கிறாங்க, அதனால நம்மளே சொல்லிக்கிறோம். இது பேர் வந்து சில்லி ஃபிளேக்ஸ். வரைக்கும் என்ன போட்டுக்கலாமா? சால்ட் போடணுமா? ஏய் சால்ட் போடவே இல்லையா? ஓகே நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம்? சீஸ். இப்போ என்ன பண்ணோம்? இதை கட் பண்ணணுமா? ஆமா. நெக்ஸ்ட் என்ன பண்ணோம்? பீஸா சாஸ். ஓவன்ல வச்சிடலாமா? செம்மையா இருக்குல்ல பாக்கிறதுக்கு. இப்ப என்ன பண்ணலாம்? சாப்பிடணும். பாட்டுலாம் எப்ப பாடுறது? அப்புறம் பாட்டு பாடலாம். அப்புறம் சாப்பிடலாமா? ரெடியா? இப்ப என்ன பண்றோம்னா ரைம் சொல்ல போறோம் நம்ம இப்ப. ஓகே ரைம் சொல்றீங்களா? சொல்லுங்க. ரைம்ஸ் என்ன பாட்டு? இப்போ நான் என்ன பண்ணுவேன்? சரி ட்விங்கிள் டிங்கிள் லிட்டில் ஸ்டார் பாடுறியா? பாடு. டிங்கிள் டிங்கிள் லிட்டில் ஸ்டார். என்ன எல்லாம் ஒரு லைன் பாடிக்கிட்டு இருக்க? சாப்பிடலாமா? சூடா இருக்கா? ஓகேவா? ஓகே மக்களே, ஒரு சூப்பரான டிஷ் வந்து நாங்கள் பண்ணோம். பீஸா டாட். இட்ஸ் அமேசிங்காக இருக்கு. ஸோ லைட்டாக சூடாக இருக்கு. அதை நான் ஊதி ஊதி சாப்பிட போகிறோம். ஓகே நாங்கள் கிளம்ப போகிறோம். ஓகே கிளம்பலாமா? ஸோ உங்கள் வீட்டில் இருக்க கிட்ஸும் நம்ம ஷோவில் கலந்துக்கணும்னா அவர் ஆதித்யா @sunetwork.in இந்த மெயில் ஐடி டீல்ஸ் அனுப்பிச்சுடுங்க வித் ஃபோன் நம்பரோட. ஸோ நாங்கள் 2 பேரும் இப்போ கிளம்ப போகிறோம். பாய் சொல்லலாமா? பாய்.